என்ன கேட்கிறான், பாரதி சீமானுக்கு பாட்டன் ஆயிட்டாரா? ஏய், பெரியார் தந்தையா இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா பாரதி நமக்கு பாட்டனா இருந்திருக்கோமே. இந்த சீனா அருணாச்சல பிரதேசத்துக்கு பாஸ்போர்ட் விசா வேணாம்ங்கிறேன். போனேன் அவனோட சண்டைய வாயை பொத்திக்கிட்டு இப்படி நிக்கிறாங்க. வாழை சுருட்டிக்கிட்டு பெரிய நாய் விரட்டி விட சின்ன நாய் இந்தியாவில் AK-74 கடை என்கிட்டது. AK-74 ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் எங்க அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்மகிட்ட இருக்கு, இந்தியாவில் இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தானா அப்படின்னா, கலைஞர் அரிசி 2 ரூபா எங்க நாடு வல்லரசு, விடிஞ்சா கக்குசுக்கு 4 ரூபா எங்க நாடு வல்லரசு. இதை நான் கேட்டா இனவெறிய தூண்டாரு, சொரிய தூண்டா வந்து சொரிஞ்சு விட்டு போங்கடா. சும்மா இதா பேசுறது, இது இனவாதம் அது அனவாதம். இவர் வந்துருவாரா, ரஜினிகாந்த் வந்து அவர் எந்த கொம்பாதுக்கு ரஜினிகாந்த் அவன் தாத்தனே இங்க வண்டி வேகாதுங்க. நம்ம மேல இருந்து பொழிஞ்ச குண்டு மலைக்கே அஞ்சாம நின்றவங்க இந்த குளிர் மலைக்கு. சரி, பாகிஸ்தான் எல்லை தாண்டி தீவிரவாதி வந்துடுறான், உடனே போர் தொடுக்கிறீங்க, தாக்குதல் நடத்துறீங்க, தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோம்ங்கிறீங்க, மகிழ்ச்சி கைதட்டுறோம். ஆனா உள்நாட்டு மீனவனை எல்லை தாண்டி சுட்டுட்டு போறானே சிங்களன், இதையே எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அறிவிக்கல, அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. குறிப்பா ராணுவ நடவடிக்கை இல்ல, வேணா விட்டு ஒரு அரசியல் நடவடிக்கை, ஒரு அழுத்தம், ஒரு பொருளாதார நெருக்கம், ஒரு தடை எதுவுமே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, என்ன கொடுமை இது. இந்த சீனா அருணாச்சல பிரதேசத்துக்கு பாஸ்போர்ட் விசா வேணாம்ங்கிறேன். போனேன் அவனோட சண்டைய வாயை பொத்திக்கிட்டு இப்படி நிக்கிறாங்க. வாழை சுருட்டிக்கிட்டு பெரிய நாய் விரட்டி விட சின்ன நாய் போடல. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல, இன்னையில இருந்து எங்களை விட்டு பாரு சிங்களனா நான் ஒரு நாள் நீ உணரத்தான் போற, அந்த நாள்ல நீ எனக்கு துணை நிக்கத்தான் போற, தனித்தமிழில மலரத்தான் போகுது. மழை கொட்டுது, இதுக்கெல்லாம் நம்ம அச்சப்படக்கூடாது. நம்ம மேல இருந்து பொழிஞ்ச குண்டு மலைக்கே அஞ்சாம நின்றவங்க இந்த குளிர் மலைக்கு. அதாவது என்ன பிரச்சனை, எனக்கு தனியா இருக்கும்போது என்ன தோணும்னா, ஒண்ணு இந்த இனக்கூட்டத்தில் நாம பிறந்தது தப்பா இருக்கணும், இல்ல நம்மளோட அவங்க பிறந்தது தப்பா இருக்கு. எத்தனையோ பாவலர்கள், எத்தனையோ மனிதன் இருப்பா, நீங்க பார்த்திருக்கீங்கல்ல. இல்ல பாரதி போயிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போய் கை காலுக்கு நல்ல சோத்தை கொடு, நல்ல புத்திய கொடுக்கு கொடுக்கப்பா அப்படிதானே சொல்லுவான். நம்மால் போயிட்டு சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய் பூரா பையனை முட்டா பையனை படிச்சுட்டு எனக்கு மட்டும் இவ்வளவு அறிவை ஏன் கொடுத்த? நான் என்ன பேசினாலும் அவனுக்கு புரிய மாட்டேது. சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய்ங்க. அந்த பாவலனின் பேரங்க நாங்க. என்ன கேட்கிறான், பாரதி சீமானுக்கு பாட்டன் ஆயிட்டாரா? ஏய், பெரியார் தந்தையா இருக்கும்போது ஜெயலலிதா அம்மா பாரதி நமக்கு பாட்டா இருந்திருக்கோமே. பாரதி தமிழரோ வேற யார் தமிழது? இவ்வாறு இப்ப மண்ணள்ளி வித்துட்டான், 6:32 திண்டாச்சு. இப்ப எம் ஸ்டாண்டுன்னு மலைக்கு போறேன். மலையிலிருந்து தான் நமக்கு அருவி, அருவியிலிருந்தா ஆறு நீர் சோறு. இப்ப மலையை குடைய போறான் கல்குவாரின்ட்டு. இந்த ஸ்டாண்டு மண்ணு நம்ம கற்களை நொறுக்கி விற்க போறான். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்க, நம்மளால மரம் இல்லைன்னா நட்டு வளர்த்து நம்ம பிள்ளை வீட்டில் வச்சிடலாம், தண்ணி இல்லைன்னா சேமிச்சு வச்சுட்டு போகலாம், சாலை இல்லைன்னா போட்டுட்டு போகலாம்.
வீடு இல்லைன்னா கட்டி வச்சுட்டு போகலாம், இதையெல்லாம் செஞ்சு விட்டுட்டு போகலாம், கல்வி இல்லைன்னா கொடுத்துட்டு போகலாம், மருத்துவம் இல்லைன்னா அதை கற்றுக் கொடுத்துட்டு போகலாம். ஆனால் மலையும் மணலையும் நம்மளால் உருவாக்க முடியாது. அதை நல்லா கவனிச்சுக்கணும். அதை முழுக்க அழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு வந்து காப்பாற்றிடணும். ஏன்னா நம்ம தோழியை முடிச்சு விட்டுருவாங்கப்பா, கவனமாக இருக்கணும். அப்புறம் அம்மா நாள் வராது, ஆத்தா நாள் வராது சாமி, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் அநியாயமா சுட்டு போட்டான். ஒரு படுகொலை, ஒரு சின்ன வருத்தம், கண்டனம் வேணாம், ஒரு வருத்தம் பதிவு செய்யல. எப்படி இருக்கு? ஏன்டா சுட்டானா? என் காடுங்கிறான், என் காட்டுக்குள்ள தமிழன் எப்படா வரலாம்ங்கிறான். அப்படித்தானடா என் நாடு இதுக்கு மத்தவ எப்படா வரலாம்னு நாங்க கேட்போம். எப்படி இருக்கு? ஆந்திரக்காரனுக்கு அவனுக்கென்று ஒரு காடு இருக்கும் போது 50,000 ஆண்டுகளுக்கு மொத்த தமிழ் தேசியத்திற்கு அவனுக்கென்று ஒரு நாடு. இதை நான் கேட்டா இனவெறிய தூண்டாரு, சொரிய தூண்டா வந்து சொரிஞ்சு விட்டு போங்கடா. சும்மா இதா பேசுறது. இது இனவாதம், அது அந்த வாதம். நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா எப்படி பேசிட்டார் பாருங்க. அதான்டா நான் பேசுறேன். இந்த பாரதிய ஜனதா சுவரெல்லாம் எழுதி வைக்குது, நீங்க படிச்சிருப்பீங்க. கழகங்கள் இல்லா தமிழகம், கவலை இல்லா தமிழர்கள். அதானே நானும் சொல்றேன். அதான் நான் சொல்றேன். திமுக அதிமுக இல்லாத நாங்கள் தமிழர்கள், எங்கள் ஆட்சி தமிழர்களின் நல்வாழ்வுங்கிறோம். கவலை இல்லா தமிழர்கள்ங்கிறீங்க. அது நாங்க சொல்றதானே. நாங்க சொல்லும்போது இனவாதத்தை தூண்டிறாரு, பாசிஸ்ட், பிரிவினைவாதி. நீங்க நீ கவலை இல்லா இந்துக்கள் தானே மகாராசா எழுதுனா, எதுக்கு கவலை இல்லா தமிழர்கள் வரிய? அதே சீமான் பேசினா பிரச்சனையாயிருது. எப்படி இருக்கு? பஞ்சாப்ல வாக்கெட்டுக்கிட்டு இருக்காரு பிரதமர் அரவிந்த் கெஜ்ரிவால், வென்றுவான் போல தெரியுது. உடனே என்ன சொல்றாரு? பஞ்சாபியனை தவிர எவனையும் உள்ள விடாதீங்க. அப்ப பிரதமர் சொன்னா சரி, ஒரு பாமரன் சீமான் சொன்னா தப்பாயிருதா? எப்படி இருக்கு? வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க. வரலாற்றிலேயே சும்மா நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரியாடு, அப்புறம் அங்கிட்டு சேர்ந்து வேறு சேர்ந்து போதிக்கணும். இப்படி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு வரலாற்றிலே பார்த்தா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மானத்தமிழச்சி ஒருத்தனை நீ இன்னைக்கு தான் சந்திக்கிற. வரலாற்றுல செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது, அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கு கிடையாது. அப்படிப்பட்ட தலைவனின் மகன் இந்த நிலத்துல நிக்கிறான். எந்த கொம்பனும் என்னை எதிர்த்து வீழ்த்திட்டான். இங்க கால் விடணும். ரஜினிகாந்த் வந்து அவர் எந்த கொம்பாதுக்கு ரஜினிகாந்த் அவன் தாத்தரே இங்க வண்டி வேகாதுங்க. அது ஒரு காலம், அது ஒரு காலம். எல்லாம் ஓட்டு காசு வாங்கிறான வாங்கும். யார் வாங்குவா? என் ஆத்தால போய் வாங்குவா, என் தாத்தா பாட்டி வாங்க, என் மாமச்சனா வாங்குவான். ஆனா என் தம்பி தங்க வாங்க மாட்டான். என்ன பண்ணுவான்? நம்ம போராடுவோம். போராடுறவன குரலை பிடிச்சி உள்ளதுக்கு போடுவான். இப்போ தங்கச்சி வளர்மதியை போட்டான், இந்த பாரதியை போட்டான், கக்கூஸ் குறும்பட எடுத்த தங்கச்சியை போட்டான், எல்லாரையும் போடுவான். இப்போ என்னைய போடுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கான். அவனை வெளியில் வச்சிருக்க முடியல, என்னைய வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க முடியாது. நான் கேட்கறதுக்கு பதில் இருந்தால் தானே அவன் வெளியில் விடுவான். இதே தான் கருணாநிதி செஞ்சாரு. இப்போ நீ செஞ்சு ரொம்ப கத்தி கத்தி பேசிட்டு பாவம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அச்சியை வளர்த்து விட்டுருவோம்னு நினைக்கிறான். வேற ஒன்றும் இல்லை, நீ தான் உள்ள தூக்கி போட. கேட்கறதுக்கு பதில் சொல்லு, கேட்கறதுக்கு பதில். பண மதிப்பிழப்பில் நாடு வளர்ந்துரும். நீங்க வளரும் நாடு பட்டியலே இல்லாம ஒரு நாட்டை தூக்கிட்டானா இல்லையா? எங்கப்ப எங்கது? டிஜிட்டல் இந்தியா, மேக் இன் இந்தியா, மேட் இன் இந்தியா திட்டங்கள்ல இந்தியா இருக்கு. பிரதமர் எங்க இந்தியாவில் இருக்காரு? எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? பேச்சுங்க. குஜராத்தில் வெள்ளம், உலங்கு ஊர்தியில வந்து, உலங்கு ஊர்தினா உங்களுக்கு தெரியாது, ஹெலிகாப்டர்ல வந்து நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி பார்வையிடுறார். மகிழ்ச்சி. நாங்க இதே வெள்ளத்துல செத்தமே, நீங்க ஏன் பார்வையிட வரல? அப்ப நாங்க இந்த நாட்டின் குடிமக்களா இல்லையா? இதுக்கு பதில் என்ன இருக்குது? உடனே 500 கோடி இழப்பறிவிக்கிறீங்க அங்க குஜராத்தில்.
இந்த வெள்ளத்தினால் வளர்ச்சியில் எந்த பின்னடைவும் வராது குஜராத்துக்கு. நீங்க சொல்றீங்க நாங்க தானே புயல செத்தோம், வரதா புயல செத்தோம், பெருவெள்ளத்துல செத்தோம். ஒரு வருத்தம், ஒரு பார்வையிடல் ஒண்ணு இல்லை அப்படின்னா நாங்க யாரு? உங்களுக்கு யாரு? இதுக்கு என்ன பதில் இருக்கு? ஐயாவுக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு மண்டபத்தை திறந்து வச்சுட்டு மீனவர்கள் படகுகளை இழந்து விட்ட மீனவர்களுக்கு புதிதாக படகுகள் வாங்கி கொடுப்பாங்களாம். இந்த படகை பறிச்சு வச்சுக்கிட்டாங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? எப்படி இருக்கு பாருங்க. சொந்த நாட்டு மக்களின் படகுல 140 படகை பறிச்சு வச்சுட்டா ஒரு பிக்காளி பைய துணிண்டு உள்ளங்கைகள நாடு. நாங்க எல்லாரும் எந்திரிச்சு எச்சு துப்புனா மூழ்கி போயிடுவான். முட்டாள் சிங்கட அவனுக்கிட்ட போய் அறப்பருக்கு இதுங்கிற யோக்கிய போய் சிங்கட முழிச்சு வரதிங்க மாட்டான். அவன்கிட்ட போய் அதை வாங்கி கொடுக்க முடியல. இவ்வளவு பெரிய வல்லாதிக்கத்தின் அதிபர் வல்லரசாக போகுது. சொந்த நாட்டு மக்களின் படக பரிசா வாங்கி கொடுக்க துப்பு இல்லை, வல்லரசாகுது. என்ன வல்லரசு? வலிமை மிக்க கடற்படை ராணுவம் பாதுகாப்பு பணியை செய்து யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பதில் இருக்கா? பதில் இருக்கா? எனக்கு பதில் சொல்லிட்டு கைது செஞ்சு உள்ளபடு. பதில் இருக்கா உனக்கு? 840 மீனவர்கள் தம்பி ஃப்ரிட்ஜோட சொந்த நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது. தடுத்து காக்காமல் உன் நாட்டு ராணுவம் அங்க என்ன புடுங்குது? என்ன விளையாட்டு கட்டிருக்க நீ? தமிழ்நாடு இங்க பாரு, நாங்க தமிழர்கள் உங்ககிட்ட சிக்கிக்கிட்டு சாகுற மாதிரி ஒரு நாள் நீங்க எல்லாரும் எனக்கிட்ட சிக்கிட்டு சாகு. இந்த பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் இருப்பான். ஏய், நிறைய கேள்வியா கேட்பான், பேசிருப்பான். மேச மேலே ஏறி முடியாது, முட்டிக்கால் போடு முடியாது, போய் அம்மா அப்பா கூட்டி வா முடியவே முடியாது. கேள்வி கேட்டா பதில் சொல்ல மாட்டேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க. பதில் சொல்லணும்ல. பொறுக்க முடியாம என்ன பண்ணுவேன்? வகுப்பு விட்டு வெளியில வந்தேன். ரொம்ப நன்று. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அவனே என்னை வெளியே திட்டான். நான் தான் சொல்றேன், ஆமா சொல்றேன். நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் அனுப்பி கட்டுவேன். ஒரு வழக்கு போடுறாரு. இந்திய ராணுவத்தை அவமதிச்சிட்டானா? என்ன செய்து ஒரு ராணுவம்? ஜப்பான், அமெரிக்கா, இந்தியா கூட்டு பயிற்சி பண்ணிட்டு கூட்டு பொரியல் வறுவல் வச்சு சாப்பிட்டு வந்துட்டீங்களா? என்னடா பண்றீங்க? என்ன பண்ணீங்க? என்ன பண்ற? எல்லை தாண்டி போறாயின்னு என் நாடு சொல்லுது. ஆமா, எல்லை தாண்டி போறேன். எல்லையில போய் ஒரு ராணுவ கப்பல் நின்றுக்க வேண்டியதானே? ஏய், இதாண்டா நம்ம எல்லை திரும்படான. அதை விட அங்க என்ன வேலை? என்ன வேலை? நீ என்னை உள்ள வை வெளியில விட, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நான் வந்தா நெய்தல் படைன்னு ஒண்ணு கட்டுறதுதான். காவல்துறைக்கு எப்படி பயிற்சி கொடுத்து நான் கைவி கொடுக்குறோம், அதை விட சிறப்பா ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பேன். யாரை வச்சு கொடுப்பேன்? நானே கொடுப்பேன். உங்களை மாதிரியா இந்தியாவில் AK-74 இருக்காடா? என்கிட்ட AK-74 இருக்கா? AK-74 ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் என் அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்மகிட்ட இருக்கு, இந்தியாவில் இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தானா அப்படின்னா போய் சொல்றாரு, அதை போய் சொல்லுங்கிற. ரொம்ப நாளா சொல்லல, இந்த சொல்லிட்டேன். ஒரு ஊசி மாதிரி இருக்கும், அரிசி தண்டி தான் குண்டு இருக்கும். அது நெஞ்சில படிச்சனா அந்த பக்கம் முதுகு இருக்காது. எப்படி இருக்கு பாருங்க. தண்ணீர்ல கூட தாமரை முளைக்கும், தமிழன் கண்ணீர்ல ஒருபோதும் முளைக்க வாய்ப்பில்லை. வந்தே மாதரம் பாடு, வந்தே மாதரம் பாடு. இப்படி எல்லாம தேசப்பட்டவளை திரையரங்களை பாட்டு போட்டு டாஸ்மார்க்களை போட்டா வேகமா வளர்ந்துரும் தேசப்பற்று. எப்படி இருக்கு பாருங்க. இதை நம்ம மாக்காயக்க தோழர்கள் பாடுறாங்க. வந்தே வந்தே மாதரம், ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். எங்க நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போலே, எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி 2 ரூபா, எங்க நாடு வல்லரசு.
விடிஞ்சா கக்குசுக்கு 4 ரூபா எங்க நாடு வல்லரசு. அப்ப ஐயா அரிசி 2 ரூபாய்க்கு போட்டார்ல, அப்ப எழுதிருக்காங்க. இப்பதான் இலவசம். நீ ரேஷன் கடையும் முடிடுவேன். திராவிட முன்னேற்றம் அது தெரியல எனக்கு. பல பேருக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாம பொருள் புரியாம இருந்துட்டான். திராவிட என்றால் திருட, திருடர்கள் முன்னேற்றம். அப்ப அதிமுக அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம். ரொம்ப பெருசு. இப்ப அனைத்து இந்திய திராவிடம்னா உனக்கு தெரியுது இல்ல? யார் தலைவர்? மோடி ஐயா. இது பாரு, நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு. பிரிஞ்சு ஒன்று 2 பேரை பஞ்சாயத்து பண்றது நாட்டாமையா இருக்கு. இப்ப அனைத்து இந்தியா கட்சி, பாரதிய ஜனதா, அதிமுக எல்லாம் ஒன்னாயிருச்சு. அவன் சொல்ற, ஏங்க நீங்க முன்ன மாதிரி கோவப்பட மாட்டீங்க? வர மாட்டேங்குது. முன்னாடி கோபமா இருந்துச்சு, நான் மட்டும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் அவன்பாட்டு போயிட்டு இருந்தான். இப்போ எல்லாரும் கோவப்படுறான், எனக்கு சிரிப்பா இருக்கு. நான் பேசிட்டு வந்ததா அவன் அங்கிட்டு போயிட்டு இருக்கான். அடே அருமையா பேசுறீங்கடா, அருமையா பேசுறீங்க அப்படின்னு. ஐயா எம்ஆர் ராதா படத்தில் நடிப்பார். நடிக்கும்போது கூரை எரியும், அப்படியே கூரை எரியும் போது அவன் சொல்லுவான், அப்படி கன்னத்தில் போட்டுக்குவான். கன்னத்தில் போட்டு இது என்னடா அப்படின்னு. அக்னி பகவான் எரிகிறாரு, கன்னத்தில் போடாம எப்படி பேசுறியன்னா, போய் அங்கிட்டு எந்தியா பேசாம புரிஞ்சிருச்சு ஒரு கடவுளுக்கு. அது மாதிரி நம்ம ஒரு ஆளா கத்தும் போது அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இப்ப மக்கள் கோவப்பட ஆரம்பிச்சிட்டான், அதனால நமக்கு சிரிப்பா இருக்கு. ஒன்னையும் பாருங்களேன், ஒவ்வொரு செயலையும் பாருங்க, எல்லாம் வேடிக்கை தான். நாப்கினுக்கு எதுக்கு வரி போட்டீங்க 18 விழுக்காடுன்னு கேட்டேன். அதுக்கு ஐயா எச்ராஜா சொல்றாங்க, மகளிர் சுய உதவி குழுக்கள் தான் அதை தயாரித்துக் கொள்கிறார்கள். நாம போடலைன்னா வேற ஆள் உள்ள வந்துருவான். உங்களுக்கு தெரியாம உள்ள வந்துடுறானா? அப்புறம் என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க? ஏன் அவனை வர விடுறீங்க? இதுல இன்னும் பெரிய கொடுமை என்னன்னு பாருங்க. இயற்கை உரத்திற்கு, இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப நினைக்கிறோம். இயற்கை வேளாண்மைக்கு ஜிஎஸ்டி, சித்த மருத்துவத்திற்கு, பாரம்பரிய மருத்துவ இதுக்கு ஜிஎஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துற அத்தனை பொருளுக்கும் ஜிஎஸ்டி. பார்வையற்றோர் எழுதி படிக்கிற தாளுக்கு 5 விழுக்காடு, மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துற சர்க்கரை வண்டிக்கு 12 விழுக்காடு வரி ஜிஎஸ்டி. கேட்கும் திறன் கருவி இருக்குல்ல, செவித்திறன் கருவி, அதுக்கு 5 விழுக்காடு வரி. மாற்றுத்திறனாளி இதுவரை சுழியம் விழுக்காட்டுல இருந்தத ஜிஎஸ்டில சேர்த்திருக்கு. ஒண்ணு நான் சொல்ல விரும்பல, இவர்கள் பாவம் உங்களை சும்மா விடாது. நான் சொல்லுவேன், நான் பாகிஸ்தான்ங்கிற நாடு மட்டும் இந்த பக்கத்துல இல்லைன்னா பாரதிய ஜனதாவுக்கு அரசியல் நகிகே, நோ பாலிடிக்ஸ். ஒண்ணு கிடையாது. நீ இன்னும் கொஞ்ச நாள் பாரு, பாகிஸ்தான் நடிகை வந்தால் நடித்தால் அந்த படத்தை வெளியிட மாட்டேங்கிறான்ல. இன்னும் கொஞ்ச நாள் இந்த பைத்தியக்கார பையில என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காற்றை யாரும் சுவாசிக்காதீர்கள், பாகிஸ்தான் பக்கம் இருந்து வீசி வருகிறது. இந்த தண்ணீரை யாரும் குடிக்காதீர்கள், இது பாகிஸ்தான் மண்ணிலிருந்து ஓடி வருகிறது. இந்த முட்டா பையில ஒரு நாள் சொல்லுவாங்க, நீ பார்த்துட்டே. எங்க ஐயா நாட்டின் முதன்மை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று ஐயாவுக்கு மணிமண்டபம் திறந்திருக்காங்க. எது அப்துல் கலாம் ஒரு வீணை வாசிக்கிற வித்வான் மாதிரி ஒரு சிலை இருக்குது, அது முழுக்க காவி அடிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன வேலை இருக்கு பாருங்க. நாம அதையும் அந்த வண்ணத்தையும் மாத்தி அடிக்க வேண்டியது. இவங்க எண்ணத்தை மாத்துறதோட வண்ணத்தை மாத்த வேண்டியது. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. காலையில பல வீடுகள்ல இந்த தேநீர் குழம்பி காஃபி வச்சு எழுப்புற மாதிரி நம்மள பிரச்சனையை வச்சு எழுப்புறாங்க.